அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சாதம் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பாடு செய்ய போறோம். காரம் சாரமா சூப்பரா செய்ய போறோம். அன்பா செஞ்சு அழகாய் சாப்பிட போறோம். சாதம் வந்து போச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்க கொட்டிக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு, எடுத்துக்கலாம். ஐயா
ஆயா பார்த்துட்டு பேத்தி வருது இதோ கிட்டனா வந்து சொல்லிடுச்சுங்களா நீங்கள் நைஸு புட்டு வேண்டாம் முட்டை அது மாதிரி தான் சொல்லுவோம் உரி வேண்டாம் பிடிக்கும் ஐயா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு கடுகு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிச்சு தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிச்சு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஆமாம், கிழங்கு வறுத்தாச்சு சாப்பாடு சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வறுத்த உருளைக்கிழங்கு போட்ட சாதம் செம டேஸ்டா இருக்குது. இன்னைக்கு ஒரு புடி காரம் சாரமா செம்மையா இருக்குது.